ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, சாதாரணமான எளிய வாழ்க்கையை வாழ நினைக்கும் இந்த சாயப்பா இப்போது ராஜ அலங்காரத்தோடு கம்பீரத்தோட உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே இந்த அதிர்ஷ்ட எண்ணெய் அனுப்பி வச்சிருக்கேன். இந்த அதிர்ஷ்ட எண்ணெய் தொட்டதின் மூலமாக இனி எதற்காகவும் நீ அஞ்ச தேவையில்லை, எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக பெரிய அளவில் உன்னிடமே உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகுது. ஆமியன் செல்லமே, அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற இந்த எண்ணெய் தொட்ட உனக்கு எதிலும் அச்சமே கொள்ளாத அளவுக்கு, எதிலும் கவலையே கொள்ளாத அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து சேரப்போகுது. உன் வளர்ச்சிக்கு தடையாக இருந்த விஷயங்களையும் உன் மனசுக்கு திரை போடும் எண்ணங்களையும் சதிகளையும் முறியடிச்சு இந்த சாயப்பா உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போறேன்றதை உணர்த்துவதற்காகவே ராஜ அலங்காரத்தோட இந்த அதிர்ஷ்ட என்னோட உன்னை பார்க்க வந்திருக்கேன் என் செல்லமே. நீ இனிமே யாருக்காகவும் மாற வேண்டிய அவசியமோ, யாருக்காகவும் கவலைகளை உருவாக்கி கொள்ள வேண்டிய அவசியமோ இல்லை. அவங்க அப்படி இருக்காங்களே, இவங்க இப்படி பேசுகிறாங்களே நினச்சி இனிமே நீ கவலைப்படாம தைரியமாக உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உனக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் எது நடந்தாலும் கூட அதை கிழித்து எரிய நான் தயாராக இருக்கேன். நீ ஏழையாக இருக்க, உன் வாழ்க்கை வறுமையாக இருக்குன்னு நீயே உன்னை குறைத்து மதிப்பிட வேண்டாம். எந்த நொடியில் எப்போ எப்படி வேணும்னாலும் இந்த சாயப்பா உனக்கான வளத்தை கொடுத்து வளர்ச்சியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். நீ எதுக்கும் பயந்து பின்வாங்கி கோழையாக மட்டும் இருந்து விடாதே. உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. நான் என்னதான் உனக்கு ஆறுதல் சொன்னாலும், எத்தனை முறை உனக்கு தைரியம் கொடுத்தாலும் மறுபடியும் கொஞ்ச நேரத்திலேயே நீ உன் கவலைகளை எல்லாம் யோசித்து வருத்தப்பட ஆரம்பிச்சிடுற. திடீர்னு சோகம் உன்னை ஆட்கொள்கிறது. முதல்ல இப்படி தேவையற்ற விஷயங்களை யோசிக்காம முழுவதுமாக என்னை சரணாகதி அடைஞ்சிடு. உன் மனசை நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டினாலே உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளனாக நான் இருந்து அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகும்படி செய்வேன். உன் ஆள் மனதில் வரக்கூடிய கவலைகள் தானே உன் வாழ்க்கையை சுமையாக மாற்றுது. உன் மனச்சுமைகளையும் பாரங்களையும் போக்கி உன் நல்ல குணத்திற்கு ஏற்றார் போல உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்ற இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீயும் எதை நினச்சும் கவலைப்படாமல் உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் என்கிட்ட சொல்லு. மற்ற எல்லாத்தையும் இந்த சாயப்பா நான் உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். உன் மன பாரங்களையும் பயங்களையும் என் காலடியில் வச்ச பிறகு நீ எதுக்காகவும் வருத்தப்பட தேவையில்லை. நீ ஆசையோடு என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும் என் செல்லமே. இது எனக்கு கிடைக்காதோ, அது என் வாழ்க்கையில் நடக்காதோ நினச்சி நீ வருத்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் இப்போ சரி செஞ்சு உனக்கான வெற்றி வாழ்க்கையை, உனக்கான மகிழ்ச்சி வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கணும்னு தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணெய் தொட சொன்னேன். நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம், எவ்வளவோ முயற்சி செஞ்சிட்டோம். அவ்வளவுதான், இது நடக்காது நீ நினச்சி விட்ட ஒரு விஷயம்தான் இப்போது உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கைக்காக நான் எடுத்து வச்ச சொத்து சுகங்களும் நான் எழுதி வச்ச வரங்களும் உன்னை விட்டுட்டு வேற எங்கேயும் விலகி போகாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நீ தேடுவதையெல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை மறந்தாலும், நீ என் மேலே வச்சிருக்க பக்தியை மறந்தாலும் உனக்கானதை கண்டிப்பாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என் மேலே நம்பிக்கை மட்டும் வச்சினா போதும், எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவேன். இனிமே உன் வாழ்க்கையில் எதுவுமே முடிவு கிடையாது, எல்லாமே புதுசாக தொடங்க போகுது. உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை செய்ய இந்த சாயப்பா வந்துட்டேன் என் தங்கமே. இனிமேலும் எந்த விஷயமும் காலம் கடந்து போகவோ தள்ளி போகவோ தாமதமாகவோ நான் விட்டுட மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்து உன்னை அதிர்ஷ்டசாலியாகவும் மாற்றி காட்டுவேன். சில நேரங்களில் நீயாகவே உனக்குள்ள அவநம்பிக்கையை உருவாக்கிட்டு ஐயோ என்ன பண்ணுறது, இது நடக்காதே கிடைக்காதேன்னு பயப்படுற. முதல்ல நீ தனியாக இல்லை, உன் கூட இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கேன். எந்த விஷயமும்
உனக்கு நடக்காமல் கிடைக்காம போகாதுங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. நீ நம்பிக்கை வச்சா மட்டும்தான் உன் பாதையை நீயே மாற்றிக்க முடியும். நல்ல எண்ணங்களை கைவிடாதே, முயற்சியை நிறுத்தாதே. ஒவ்வொரு நாளும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான முன்னேற்றத்தை தந்துக்கிட்டே இருப்பேன். இனி எல்லாமே சரியான நேரத்தில் சிறப்பாக நடக்கும்படி உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி தரப்போகிறேன். ரொம்ப நாளாக நீ என்னை சரியாக பிரார்த்திக்க கூட முடியாத அளவுக்கு வருத்தம் உன் உள்ளத்தை ஆக்கிரமிச்சிருந்தது எனக்கு தெரியும். இப்போதே உன் மனபாரம் அனைத்தையும் விலக்கி நீ என்னிடம் வைத்த நம்பிக்கைக்கும் வேண்டுதல்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் சேர்த்து உனக்கான நல்ல பலனை கொடுக்கிறேன் என் செல்லமே. நீ வேணும்னா என்னை நினைக்காம என்னை விட்டு விலகி போனா மாதிரி உனக்கு தோன்றலாம். ஆனால் உண்மையிலேயே நீ என்னை விட்டு விலகி போக முடியாத அளவுக்கு என் மேலே அளவு கடந்த பக்தியும் நம்பிக்கையும் வச்சிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் அந்த பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பரிசு கொடுக்கணும்னு நினச்சி உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களை உருவாக்க வந்திருக்கேன். அடுத்தடுத்து பல நல்ல மாற்றங்களை உருவாக்கி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் ஏமாற்றங்களுக்கு ஒரு முடிவை கொடுத்து உன் வாழ்க்கையில் ஏற்றத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. பொறுமையாக நீ இருந்தாலே உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். இனி நடக்க போகும் மாற்றங்கள் எல்லாமே சத்தம் இல்லாததாக சந்தோஷமானதாக மிக பெரிய அளவில் வந்து சேரப்போகுது. உனக்கு மன அமைதியை கொடுத்து மெல்ல மெல்ல உன் வாழ்வில் இருக்கும் தடைகளையும் விலக்கி வச்சு உன் வாழ்க்கை பயணத்தை சீராகவும் வேகமாகவும் வெற்றிகரமாகவும் நகர்த்தி தரப்போகிறேன். நீ எப்போதும் பேசும் வார்த்தைகளை அமைதியாக பேச பழகு. உன்னை புரிஞ்சுக்காம உன்னை பற்றி தப்பாக பேசுகிறவங்க கிட்டையும் உன்கிட்ட தவறாக நடந்து கொள்பவர்களிடமும் நீ அதிகமாக விளக்கம் சொல்ல வேண்டாம். உனக்கு ஒருத்தரை பிடிக்கலைனாலும் உன்னை ஒருத்தருக்கு பிடிக்கலைனாலும் அமைதியாக விலகி போகிறது தான் உனக்கு நல்லது. தேவையில்லாத மனிதர்களிடம் பேசி உன் சக்தியையும் நேரத்தையும் வீணாக்க வேண்டாம். ஏன்னா இப்போ நீ போகிற பாதை சரியான பாதை, இதுதான் உனக்கான பாதை. உன்னை பற்றி புரிஞ்சுக்காதவங்க உன்னை தவறாக பேசலாம். அது அவர்களுடைய புரிதல்னு நினச்சிக்கிட்டு உன் பயணத்தை நீ எங்கும் நிறுத்தி கொள்ளாமல் கடந்து தாண்டி போய்கிட்டே இரு. நம்பிக்கையோட உன் கடமைகளை நீ செய்ய செய்ய நீ பொறுப்பை உணர்ந்து சரியாக செயல்பட இந்த சாயப்பா உனக்கான முன்னேற்றத்தை கண்டிப்பாக உன் கைகளில் கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. உனக்கு நிம்மதியை கொடுத்து உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் செய்ய வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. கண் முழிச்சு எழுந்தவுனே ஓம் சாய்ராம்னு தினமும் என் நாமத்தை சொல்லி எழுந்திருக்க பழகு. அப்படி சொல்வதின் மூலமாக உனக்கு உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் நான் கொடுத்து உன் கடமைகளை உனக்கு நினைவுபடுத்தி அதை நீ சரியாக செஞ்சு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படி உனக்கு துணையாக இருப்பேன். கவலைகளை எல்லாம் நீ மறக்கும்படி உனக்கான நல்ல வழியை நான் காட்டுறேன். எல்லா ஆபத்துகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உன்னை காத்து ரட்சிக்க கூடியவனாக இந்த சாயப்பா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் கடமையை மட்டும் நீ சரியாக செஞ்சினா போதும். உன்னை சுற்றி நின்று காக்கவும் உன் வாழ்க்கையில் அருள்மழை பொழியவும் இந்த சாயப்பா நான் இருக்கேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். மாற்றம் வந்துருச்சுன்னு நான் சொல்கிறேனே தவிர என் வாழ்க்கையில் எதுவுமே மாறலையே சாயப்பா நீ சொல்கிறதும் நீ நினைக்கிறதும் எனக்கு புரியுது. எல்லா மாற்றங்களும் உன் கண்களுக்கு தெரியும் வகையில் உன் வாழ்க்கையில் நடக்காது என் செல்லமே. சில விஷயங்கள் மாறினதும் உனக்கு நல்லது நடந்ததும் கால தாமதமாகத்தான் உனக்கு புரிய வரும். எதையும் நீயாகவே மனசில் போட்டு யோசித்து வருத்தப்படாதே. ஒரே நாளில் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறிடும்னு நீ எதிர்பார்க்க முடியாது. ஒவ்வொரு நிகழ்வையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்க இந்த சாயப்பா உனக்கான நல்வாழ்க்கையும் நல்ல நிகழ்வுகளையும் நடத்தி கொடுக்குறேன். நீ நினச்சதையெல்லாம் உனக்கு சரியாக செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுக்கும் உன் பொறுமைக்கும் எதையும் தாங்கும் சக்திக்கும் நான் நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம வாழ்க்கையில் இனி எதுவுமே நல்லது நடக்காதுன்னு நீயாக நம்பிக்கையை கைவிடாதே. நீ இழந்ததற்கெல்லாம் மாற்றாக இப்போது இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயத்தை உருவாக்க போகிறேன். உனக்கென ஒரு புது பாதையை உருவாக்கி உன் எதிர்காலத்தை சீரும் சிறப்புமாக சந்தோஷமுமாக உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன்.
நீ பொறுமையோட காத்திருக்கும் ஒவ்வொரு நாளும் இனிமே உன் வாழ்க்கைக்கு அடித்தளமாக ஆதாரமாக மாறப்போகுது. நீ தனியாக நின்று தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருக்கேன்றதை மறவாதே. நீ கண்ணீர் சிந்திய விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். உன் கனவுகளை நனவாக்கி உன் ஆசைகளை நிறைவேற்ற நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னோடு உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். உன் மூச்சு முழுவதும் என் நாமம் ஒலிக்கும் போது நீ எதை கண்டும் பயப்பட வேண்டாம். இனி ஒவ்வொரு நொடியிலும் இந்த சாயப்பா உன் கூடவே இருந்து உனக்கு தைரியத்தையும் வலிமையும் கொடுத்து உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்கும்படி செஞ்சு காட்டுறேன்.